இந்த வானவில் பறவையை என்னைக்காவது பார்த்திருக்கீங்களா? பார்க்க முடியாது. இமயமலைக்கு போனா மட்டும் தான் பார்க்க முடியும். இமயமலை கம்பீரமும் குளுமையும் மர்மமும் நிறைஞ்ச மாபெரும் பகுதி தான். பனி சிகரங்களும் அடர்ந்த காடுகளும் உறைபனியும் ஆறுகளும் இங்க சாதாரணம். ஆனா பாருங்க, இந்த பிரம்மாண்டமான மலைத்தொடரில் ஒரு சின்ன அட்ராக்டிவான பொக்கிஷம் இருக்கு. அதான் இந்த நேச்சர்ஸ் ரெயின்போ பேர்ட். இதான் இந்த பேர்டுக்கு செல்ல பேருன்னு சொல்றாங்க. இமயமலை மோனல்னு சொல்லுவாங்க. அதாவது ஹிமாலயன் மோனல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பறவை பார்க்கறதுக்கு அவ்வளவு அழகா இருக்குமா நேரில். இமயமலை மோனல்னு சொன்னா தெரியாத ஆளுங்களே கிடையாது அங்க லோக்கல்ல. வெறும் பறவை மட்டும் இது கிடையாது. அது ஒரு வண்ணங்களுடைய சிம்பொனி அப்படின்னு சொல்றாங்க. இதனுடைய இறகுகள் சூரிய ஒளியில பட்டு மின்னும் போது பச்சை, நீலம், ஊதா, சிவப்பு, மஞ்சள்னு சொல்லிட்டு பல வண்ணங்கள் வானவிலோட பகுதிகளா நிறங்களா ஒரே நேரத்துல அப்படியே நம்மள வந்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணுமா. மோனல் பறவை இமயமலையுடைய உயரமான பகுதிகளில் சுமார் 2100 மீட்டர் முதல் 4500 மீட்டர் வரையிலான உயரத்துல அடர்ந்த காடுகள் மற்றும் புதர்கள் நிறைந்த சரிவுகள்ல வாழுமா. இதனுடைய சயின்ஸ் நேம் பாத்தீங்கன்னா லோபோஃபோரஸ் இம்பெஜினஸ் அப்படின்னு சொல்றாங்க. ஆண் மோனல் பறவையுடைய தலைப்பகுதி நீல நிற கிரீடம் போலவும் உடல் முழுக்க மின்னும் பச்சை, நீலம், ஆரஞ்சு, சிவப்பு நிற இறகுகளோடையும் வால் பகுதி பழுப்பு நிறத்திலையும் இருக்குமா. அதனுடைய தலையில ஒரு சிறிய கொம்பு மாதிரியான அமைப்பு இருக்குமா. அது நீட்டிக்கிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இறகு போல அது நீட்டிக்கிட்டு இருக்கும். ரொம்ப கம்பீரமா இருக்கும்னு சொல்றாங்க. அதுவே பெண் மோனல் பறவை பாத்தீங்கன்னா சற்று எளிமையான பழுப்பு நிறத்துல இருந்தாலும் கூட அதனுடைய அழகு ரொம்ப யூனிக்கா இருக்குமா. மோனல் பறவை பெரும் அழகுக்காக மட்டும் இல்லைங்க, அதனுடைய வாழ்க்கை முறை, இருப்பிடம், பாதுகாப்பு நிலையும் கூட ஒரு யூனிக்னஸோட நம்மளை அட்ராக்ட் பண்ணும். நேபாளத்துடைய தேசிய பறவையாக மோனல் பாத்தீங்கன்னா அங்கீகரிக்கப்பட்டிருக்கு. மனுஷங்க நடமாட்டம் குறைவான சவாலான மலைப்பகுதிகளில் இது வாழ்றதுனால இதை நீங்க நேரில் பாக்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் ரேரான விஷயம் தான். இதனுடைய உணவு பழக்க வழக்கம், இனப்பெருக்க காலகட்டம் பற்றி பல தகவல்கள் இன்னுமே யாருக்கும் கிடைக்கலையா. ஆராய்ச்சிகள் தான் போயிட்டு இருக்கு. இமயமலை பல்லுயிரியுடைய ஆரோக்கியத்திற்கு மோனல் பறவை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான அடையாள சின்னமா இருக்கு இன்னைக்கு வரைக்கும். இதனுடைய இருப்பு பாத்தீங்கன்னா அந்த சுற்றுச்சூழல் மண்டலம் ஆரோக்கியமாக வச்சுக்க உதவுதுன்னு சொல்றாங்க. ஸோ அழகுக்காக மட்டும் கிடையாது, மோனல் பல வகையில் உதவியா இருக்கு. இன்னைக்கும் இந்த அழகான பறவைக்கு மனித நடவடிக்கைகளால நிறைய அச்சுறுத்தல் வந்துகிட்டு இருக்கான். இதனுடைய கவர்ச்சிகரமான இறகுகளுக்காகவும் இறைச்சிக்காகவும் மட்டுமே இதை சட்டவிரோதமா வேட்டையாடுறாங்களாம். சாலை அமைக்கிறது, சுரங்க தொழில், விவசாய விரிவாக்க மாதிரியான மனுஷ நடவடிக்கைகளால இதனுடைய வாழ்விடங்கள் இப்ப அழிஞ்சுக்கிட்டு வருது கொஞ்சம் கொஞ்சமா. இமயமலையுடைய சுற்றுச்சூழல் அமைப்புல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் மோனலுடைய உணவு ஆதாரங்களையும் இனப்பெருக்க சுழற்சியையும் ரொம்ப பாதிச்சிருக்கு. ஸோ பாருங்க, இன்னைக்கும் மோனலுக்கு மனுஷங்களை பார்த்தா அவ்வளவு பயமா. இவங்களால தான் நமக்கு அச்சுறுத்தல் அப்படிங்கிறதுனால மனுஷங்க கிட்ட அவ்வளோ சீக்கிரமாலாம் மோனல் பறவை வந்துடாதான். இதுதான் இதுல ரொம்ப வருத்தப்பட வேண்டிய விஷயமே.